அட என்ன ப்ரோ சொல்கிறீங்க? நான் ஹுண்டாய் கம்பெனில கார் மட்டும் தயாரிக்கிறேன்னு நினச்சேன். ஆனா இவங்க பார்த்தா ஹுண்டாயில வந்து எக்ஸ்கவேட்டர், ஜேசிபி அப்படிங்கிற எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும் வச்சிருக்காங்களா? ஆமா நண்பா. ரீசென்ட்டா பெங்களூர்ல நடந்த எக்ஸ்கான் எக்ஸ்போக்கு நம்ம சேனல் வந்து விசிட் பண்ணியிருந்தேன் நண்பா. அங்க தான் இந்த ஹுண்டாயோடைய மிகப்பெரிய எக்ஸ்கவேட்டர் ஷோரூம் நம்ம வீடியோ வந்து எடுத்தோம். ஸோ நம்ம என்ன நினச்சிருப்போம், கார் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட பார்த்தோம்னா மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸான பேக்கோ லோடர், ஃப்ரண்ட் லோடர், எக்ஸ்கவேட்டர், மினி டிகர் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற கருவிகளை ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. ஹுண்டாயில இப்போ தான் நீங்கள் இந்த மிஷின்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து எல்லோ கலர் ஹார்ட்டின் போட்டு போங்க நண்பா. தேங்க்யூ.